எல்லாருக்கும் வணக்கம். ஊருள்ள நிகழ்ச்சியின் வாயிலாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய தினம் நாங்கள் மகோயா பதுளையில் இருக்கக்கூடிய இடங்களை தான் பார்க்க போகிறோம். முக்கியமாக ஒரு விஷயத்த சொல்லணும், எல்லாருமே எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் தாரீங்க, எங்களோட வீடியோஸ் எல்லாம் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஒரு சப்போர்ட் தாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமர்த்தி வைங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனே வரும். ஸோ இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சூப்பரான விடயங்கள் எல்லாம் இருக்குது. தொடர்ந்து எங்களுக்கு ஒரு சப்போர்ட் தாங்க. இப்போ நாங்கள் வெண்ணி ரூட்டில் தான் இருக்கோம், மகோயா வெண்ணி ரூட்டு. இப்போ இந்த கொரோனா காலம் மண்டபடியாக எல்லாமே க்ளோஸில் இருக்குது. ஸோ ஒரு கடை 2 கடை மட்டும்தான் திறந்து இருக்குது. இப்போது இதுக்குள்ளே வரேன்னா நீங்கள் கண்டிப்பாக மாஸ்க் போட்டு வரணும். ஏன்னா இப்போ கொரோனா சுச்சுவேஷன் இருக்கிறபடியாக. ஸோ இப்போ நாங்கள் இங்கே என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இப்போ நாங்கள் போயிட்டுருக்குறோம். போயிட்டுருக்கும்போது கடையெல்லாம் க்ளோஸ் பண்ணியிருந்துச்சு. அப்போ முன்னுக்கு ஒரு என்ட்ரன்ஸ் போட்டிருக்குறாங்க. அந்த என்ட்ரன்ஸில் 2 லேடிஸ் நின்னாங்க. ஸோ நாங்கள் போகிற நேரம் அவங்களுக்கு டிக்கெட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ 20 ருபீஸ்ன்னு சொல்லி அப்போ அதை பே பண்ணி அதை எடுத்திருந்தோம். அதில் நிறைய சேஃப்டி இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் போட்டிருந்தாங்க. இந்த தண்ணி சரியாக சுடுகுது, என்னென்னா ரொம்பவே ஹீட்டாக இருந்துச்சு. அதே நேரத்தில் இது கொஞ்சம் இளஞ்சூடாகத்தான் இருந்துச்சு. இந்த ரொம்பவே ஃபுல்லாகவே அந்த கிணறு எல்லாமே நிரம்பி வழிகிற எல்லா தண்ணியுமே ரொம்ப சூடாகத்தான் இருந்துச்சு. இப்போ அங்கேருந்து அப்படியே அதிலேருந்து போகும்போது இன்னொரு தண்ணி ரொம்ப அடியில் இருந்துச்சு. அது கொஞ்சம் இளஞ்சூடான தண்ணியாக தான் இருந்துச்சு. அப்புறம் அடுத்த கிணறு பார்க்கும்போதும் அதுவும் ஓரளவுக்கு இளஞ்சூடாக தான் இருந்துச்சு. பெருசாக இது இல்லை. அதுக்குள்ளே அந்த முட்டை மாதிரி கொண்டு இருந்துச்சா அந்த நீர்க்குமிழிகள், அந்த மாதிரி எதுவுமே வரலை. ஸோ அடுத்த கிணறு போகும்போது நீர்க்குமிழிகள் உள்ளுக்குள்ளேருந்து வந்துகிட்டே இருந்துச்சு. அப்படின்னு சொன்னால் உள்ளுக்குள்ளேருந்து அந்த நீரூற்று வந்து கொண்டே இருக்குது அப்படின்ற மாதிரி தெரிஞ்சுது. ஏன்னா அந்த கிணறு ஃபுல்லாகவே நிரம்பி வலிஞ்சு கொண்டு இருந்துச்சு. சரியான சூடாக இருந்துச்சு. கண்டிப்பாக இதில் நம்ம ஒரு டீ போட்டு குடிச்சிடலாம், அப்படி ஒரு சூடாக தான் இருந்துச்சு. ஸோ நம்ம இதில் குளிக்கிறேன்னா கொஞ்சம் நம்ம கலந்து தான் குளிக்க வேண்டியிருக்கும். ஆனால் குளிக்கலாம், அதில் கொடுத்துருக்குறாங்க இங்கே சேஃப்டியாக நின்று குளிக்கலாம்னு. இதுக்கு கொஞ்சம் லைட்டாக சூடாக தான் இருக்குது. அப்படியே பார்த்துட்டு வரும்போது கீழுக்கெல்லாம் தண்ணியாக ஓடிக்கொண்டே இருந்துச்சு. ஸோ நீங்கள் கொஞ்சம் பார்த்து நிதானமாக தான் நடந்து போகணும். இங்கேயும் சரியான சூடாக இருந்துச்சு. இதில் தண்ணி அப்படியே வந்து கொண்டே இருந்துச்சு, அப்படியே வெளியில் வந்து கொண்டே இருக்குது. இதுலேயும் சூடாகத்தான் இருந்துச்சு தண்ணி. மொத்தத்தில் அந்த அங்கே இருக்கக்கூடிய 7 கிணறுலையும் தண்ணி சூடாகத்தான் இருக்குது. இதமான சூடே இல்லாமல் அப்படின்ற ஒரு தண்ணியும் இல்லை, ஒரு இதமான ஒரு சூடொன்று இருந்துட்டு தான் இருக்குது. ஸோ இந்த இடம் ரொம்பவே பாசி பிடிச்சிருக்கிறபடியாக நீங்கள் பார்த்து நிதானமாக தான் நடக்க வேண்டியிருக்கும். ஸோ அதை ஒருக்கா பார்த்து நடந்து கொள்ளுங்கள். ஏனெண்டா சேஃப்டி நமக்கு முக்கியம் இல்லையா? මේ ස්ථානයට ඉස්සර නම් ලක්ෂ ගණන් සෙනග ආප්පලක් දැන් කොරෝනා ප්‍රශ්නයත් එක්ක දැන් ඇත්තටම සෙනග දැන් ඇත්තම නැහැ. දැන් කඩවල් ටිකත් මේ ඔක්කොම ටික මේ කඩ වැහිලා තියෙන්නේ.
අර කරගන්න දෙයක්ම නැති කට්ටිය විතරක් ඇවිල්ලා මේ දෙන්න තුන් දෙනෙක් මේ කඩ ඇරලා තියෙනවා. එතකොට අපි කියන්නේ දැන් එන්න කට්ටිය එන්න ඇවිල්ලා බලන්න දැන් මේ රටේ ප්‍රශ්නයකට දැන් බෙහෙත් විද්‍යුත් දෙන්න නිසා කට්ටිය එන්න පුළුවන් කට්ටිය ඇවිල්ලා බලන්න අපිට ආරක්ෂිත වෙන්නවා. ඉතින් ඔයගොල්ලෝ ඇවිල්ලා මේක බලන්න කියලා අපි කියන්න දෙන්නේ. ඔව් මේක දැන් පාළුවටම ගිහිල්ලා තියෙන්නේ මොකද කොරෝනා ප්‍රශ්නත් එක දැන් අවුරුදු දෙකක් තිස්සේ අපිට කිසිම මේ ආදායම් මාර්ගයකුත් නැහැ මොකුත් නැහැ. දැන් මේක ඇත්තටම මේ කට්ටිය ඇවිල්ලා හොඳට නාගන කරලා විනෝදලා යන්න පුළුවන් ස්ථානයක් මේක. ඒ නිසා කට්ටියම එන්න බය නැතුව ඇවිල්ලා පොඩ්ඩක් මෙතන බලලා යන්න. එන්න ඉතින් ඉල්ලන්නේ අපිට මේ අසරණලා ඉන්නේ දැන් විශේෂ එකකුත් නැහැ මොකුත් නැහැ සෙනගෙන්නේ නැති නිසා. එල්ලන්නේ ජනතාවෙන් එන්න කියලා මේ ස්ථානේ බලන්න. இப்போ ஐயா வந்து அவருடைய அந்த கஷ்டமே சொல்லியிருந்தார். கொரோனாவுக்கு பிறகு அவருடைய வியாபாரம் எல்லாம் ரொம்பவே டவுன் ஆயிடுச்சுட்டு சரி அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே நம்ம எங்கே கிளம்பிட்டோம்னா பதியத்தலாவை நோக்கி அப்படியே எங்களோட வண்டியை எடுத்தோம். அங்கேருந்து அப்படியே மகியங்கன ரூட்டை பிடிச்சி பதுல்ல போகிறதுக்கு நம்ம போயிட்டுருக்கும்போது இது நம்ம ஏற்கனவே இந்த ரூட் பார்த்துருப்போம் ராகல போக்குள்ள. ஸோ ராகல போக்குலேயும் ஒரு அழகான ஒரு பிளேஸாக இந்த இடத்த காட்டியிருந்தோம். ஸோ இப்போயும் நம்ம அதை பார்க்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடம் தெரியும் உங்களுக்கு. நாங்கள் இந்த கண்டி ரூட்டில் தான் ராகில் போயிருந்தோம். இப்போ வந்து நம்ம நேராக போக போகிறோம் பதுல்ல ரோட்டில். பதுல்ல 36 கிலோமீட்டர்னு சொல்லியிருக்காங்க. சூப்பராக இருக்குது பதுல்ல ரோடு. அதே நேரத்தில் வளைஞ்சு இருக்கிறபடியாக இந்த பைக் ரைடில் போகிறவங்க வந்து கொஞ்சம் சேஃப்டியோடு போகிறது பெட்டர். அதே நேரத்தில் வந்து ஸ்பீடை வந்து பார்த்து ரூல்ஸோடு போங்க. ஏன்னா அங்கங்கே வந்து டிராஃபிக் போலீஸ் வந்து இருந்தாங்க. அதாவது ஸ்பீட் டெஸ்ட் எல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் வந்து உங்களோட கரெக்டாக நீங்கள் ஓடிட்டு போனீங்கன்னா எந்த ப்ராப்ளமும் இல்லை, அவங்க நிப்பாட்டவே மாட்டாங்க. ஸோ நான் அந்த மாதிரி தான் போயிருந்தேன். ஸோ சேஃப்டியாக போங்க. இப்போ நாங்கள் வந்து துன்ஹிந்த நீர்வீழ்ச்சியை தான் இப்போ பார்க்க போகிறோம். இங்கே வந்து மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இன்றைக்கி சனிக்கிழமைப்படியாக வந்து கொஞ்சம் நிறைய பேர் இருக்கிறாங்க இந்த இடத்துல. இங்கே பார்த்திங்கன்னா நிறைய தண்ணி இருக்குது. அப்போ சரி ஓகே இப்படி வந்தால் நாம் ஒரு தேங்கி வந்து குடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கடைக்கு வந்தோம். இங்கே வந்து கண்டிப்பாக மாஸ்க் வந்து போட்டிருக்கிறாங்க இந்த ஒரு பேக்கில். ஸோ அடுத்த இங்கே வந்து இந்த முகமுடி அதெல்லாம் கொஞ்சம் ஃபேமஸாக இருக்கும். ஸோ இங்கேருந்து தொப்பி போடுவாங்க. ஏன்னா அப்படியே ரொம்ப தூரம் நடக்கணும். ஸோ அதனால் இந்த தொப்பி வாங்கி போட்டுட்டு போவாங்க. அதாவது இந்த டவரா இந்த இது ரபானா எல்லாம் இருக்குது. ஸோ ரபானா எல்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் எடுத்துகிட்டு போவாங்க. ஏன்னா அந்த ரொம்ப தூரம் நடக்கணும் இல்லையா, ஸோ அதுக்காக. ஸோ இப்படியெல்லாம் இருக்குது கடைகள். நான் இந்த ஐயாட்ட தான் வந்து பிளேன் டிக்கெட்டு தான். ஸோ அதனால் ஐயாவோட கடையில் தான் இருக்கிறோம். ஸோ பார்ப்போம். பிளேன் போட்டு தந்திருக்கார். சூப்பராக இருக்குது. ஜஸ்டாவோட டீ ஸோ நல்லா இருக்குது. இஞ்சியெல்லாம் போட்டுருக்குது. அது நல்லாயிருக்கும். அந்த வயசம் ஒரு மாதிரி இருக்க ஸோ இஞ்சி பூண்டு நல்லாயிருக்கும்.
இப்போ நாங்கள் வந்து துன்ஹிந்த வாட்டர் ஃபாலை தான் போய் பார்க்க போகிறோம். அது வந்து பதுளைக்கு போகிற வழியில், அதாவது நாங்கள் மஹியங்கன ரோட்லேருந்து இப்போ பதுளைக்கு போகிற வழியில் இடையில் இருக்குது துன்ஹிந்த. கொஞ்சம் தூரம் நடந்து போகணும். ஸோ அதை தான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். இடையில் நிறைய கடைகள் இருக்குது, நிறைய திங்ஸ் எல்லாம் வச்சுருக்குறாங்க. ஸோ உங்களுக்கு விருப்பமானதெல்லாம் நீங்கள் சாப்பிட்டுட்டே என்ஜாய் பண்ணிகிட்டே போகலாம். பட் நீங்கள் கண்டிப்பாக வந்து மாஸ்க் போட்டிருக்கணும். கண்டிப்பாக மாஸ்க் போட்டிருந்தா தான் அந்த வழியில் விடுறாங்க, எல்லாமே செக் பண்ணுறாங்க. ஸோ எல்லாருமே கொஞ்சம் சேஃப்டியோடு வாங்க. கண்டிப்பாக வந்து என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். போகலாம். ஸோ இப்போ வந்து நாங்கள் டிக்கெட் எடுக்க போகிறோம். கேத ஓகே, டிக்கெட் வந்து 30 rupees, 30 ரூபா. ஸோ நீங்கள் வந்து துன்ஹிந்த நீர்வீழ்ச்சி அப்படி போகிறேன்னு சொன்னால் இவங்க வந்து எல்லாருக்குமே எல்டர்ஸுக்கு வந்து வச்சுருக்குறாங்க. ஸோ நம்ம கொடுப்போம். ஸோ இப்படியெல்லாம் நிறைய கடைகள் இருக்குது. ஸோ நம்ம நிறைய திங்ஸ் எல்லாம் நீங்கள், அதாவது ஸ்ரீலங்காவோட ஆத்தென்டிக் ஐட்டங்கள் வாங்கணும்னு சொன்னால் இதெல்லாம் வாங்கலாம். நீங்கள் மோஸ்ட்லி சிங்களீஸோட பிரதான முக்கியமாக வந்து இதை சொல்லணும். ஏனென்னா பிளாஸ்டிக் பொருட்கள் எல்லாம் வந்து நிப்பாட்டி வச்சுருக்காங்க. ஸோ இது தான் இனி வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்கு. ஸோ இடியப்ப தட்டில் வந்து பிளாஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ இந்த மாதிரி காய்வின பொருட்கள் வந்து நிறையவே வந்து இந்த ஏரியாவில் நீங்கள் பார்க்கலாம். ஸோ நாம் அப்படியே நடந்து போகிறோம். இங்கே ஒருத்தர் உட்காந்துருக்கார், இந்த பயப்படுறாரு. நம்ம அங்கே ஒருத்தர் பேன் பார்த்துட்ருக்காங்க. ஸோ ரொம்பவே அட்வென்ச்சரான பிளேஸ். ஸோ நல்லா இருக்கும்.
இப்போ நாங்கள் துன்ஹிந்த நீர்வீழ்ச்சியில் தாண்டி இருக்கிறோம். இது வந்து இப்போ கீழே இருக்கிறேன். ரொம்பவே சின்னதான ஒரு ஊடையால் தான் நடந்து வந்தேன். ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. நீங்கள் தயவு செய்து கீழே வரேன்டா கொஞ்சம் எல்லோரும் ஒரு ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து வர மாதிரி வாங்க. இப்போ வந்து நான் தனியாக தான் வந்திருக்கிறேன். ஆனால் வந்து இங்கே நிறைய பேர் இருந்தாங்க. நான் வரக்குள்ள தான் மேலே போனாங்க. ரொம்பவே இதாக வந்து கொண்டு இருக்குது. பார்க்க அழகாக இருக்குது. இங்கே நிறைய அந்த தூரல் மாதிரி வந்து கொண்டே இருக்குது. அது நிறைய தூரத்துக்கே வந்து கொண்டு இருந்துச்சு. இந்த சத்தம் வந்து சூப்பராக இருக்குது. என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து நீங்கள் துன்ஹிந்த வந்து விசிட் பண்ணணும். ஸ்ரீலங்கா வரவங்க கண்டிப்பாக வந்து எல்லாருக்குமே இந்த இடம் ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா ஒரு அட்வென்ச்சரோடு சேர்ந்து இந்த நீர்வீழ்ச்சியை வந்து பார்க்கலாம். அதே நேரத்தில் இங்கே வந்து குளிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி போட்டிருக்குது. ஆனால் வந்து ரொம்பவே ஜில்லண்டு இருக்குது. ரொம்பவே பார்த்து எல்லாருமே சேஃப்டியாக வந்தோம்னா கண்டிப்பாக வந்து ஒரு சூப்பரான என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது. ஹாப்பி வியூவர்ஸ், நாங்கள் வந்து இன்றைக்கி துன்ஹிந்த மற்றும் மஹோயா வென்னூர் யூடியூப் பற்றி நாங்கள் பார்த்துருக்கோம் இந்த வீடியோவில். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட ரிலேட்டிவ்ஸோட எல்லாரோடையுமே ஷேர் பண்ணிக்கோங்க. அதே நேரத்தில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். முதல்ல எங்களுக்கு ஃபீட்பேக் கொடுங்க கமெண்ட்ஸில். அது எங்களை அடுத்தடுத்த வீடியோஸை வந்து நாங்கள் வளர்த்து கொள்வதற்கு இலகுவாக இருக்கும். மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மோகன் மயூரன். வணக்கம்.